கிட்ட சால்டரிங் அயன் ஒன்று இருக்கும். இப்போ காலேஜ் படிக்கிறவங்கல இருந்து ஸ்கூல் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு சில ப்ராஜெக்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம கிட்ட இந்த மாதிரி சால்டரிங் அயன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் தான் வராது. ஸோ இது ரிப்பேர் ஆகிறதுக்கான 3 ரீசன் என்ன அப்படின்ற இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோ சின்ன வீடியோ தான். சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்காக அப்கமிங்ல வெயிட்டிங்கா இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நமக்கு வந்து அந்த சால்டரிங்ல என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும்ன்றது முன்னாடி ஃபுல் வீடியோக்கான லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க. இதில் அந்த அளவுக்கு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த சால்டரிங்ல பார்த்தீங்கன்னா வயர் கண்டினியூட்டி விட்டுருக்கும். ஸோ வயரை சேஞ்ச் பண்ண ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். தென் உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உள்ள வந்து வயர் விட்டுருக்கலாம். தென் டயோடு வந்து போயிருக்கலாம். ஸோ அதே மாதிரி நமக்கு அந்த டிப் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா டிப்ல நல்லா சால்டரிங் ஸ்ட்ராங்காக நிற்கும். கைஸ் நீங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ்.